friends, welcome back to our channel Lara Treats. இன்னைக்கு நம்ம ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன குக் பண்ண போறோம்னா கடமா தொக்கு தான் இன்னைக்கு குக் பண்ணி நம்ம சாப்பிட போறோம். சோ வாங்க நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கடமாவை நல்லா க்ளீன் பண்ணி வெச்சுக்கலாம். க்ளீன் பண்ண கடமால கொஞ்சமா உப்பு, மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வெச்சுக்கலாம். அப்புறமா ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு கடாயை வச்சுட்டு கொஞ்சம் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறமா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா வெங்காயத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் 2 பச்சை மிளகா, தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெப்பர், அப்புறம் கடமா போட்டதுக்கப்புறமா அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கறிவேப்பிலை, உப்பு இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா பாயில் ஆகுதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட கடமா தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.